ஞாயிற்றுக்கிழமை காலையில் இட்லிக்கே இந்த ஆட்டுக்கால் தண்ணி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு முதல்ல ஆட்டுக்காலை 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, செந்தூர் மஞ்சத்தூள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 15 விசில் விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்து கொதிக்க விட்டு கொஞ்சம் சூப் எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தேங்காய், கொத்தமல்லி, சோம்பு, கொஞ்சம் வெங்காயம், முந்திரி எல்லாம் சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க. 2 சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரியாணி இலை, கொஞ்சம் கல்பாசி, 2 பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா ப்ரௌனாக வதக்கிட்டு, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு, வெந்த ஆட்டுக்காலை அப்படியே சூப்போடு எடுத்து ஊற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் நம்மளுடைய செந்தூர் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்குங்க. இல்லை காரைக்குடி குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு அரைச்ச தேங்காய் விழுதையும் போட்டு மிதமான தீயில கொதிக்க விட்டு இறச்சிங்கன்னா சூப்பரான குழம்பு ரெடி.